ஹே காய்ஸ், ரீசெண்டாக எங்கள் வீட்டில் விகார்ட் பிராண்டில் இருந்து ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்கியிருந்தேன். 15 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஸ்டோரேஜ் மாடல். அரௌண்ட் 9,000 ருபீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக ஆன்லைனில் 7,500 ரூபாய்க்கே கிடைக்குது. ரொம்ப அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால லோக்கல்லையே நாங்கள் வாங்கிட்டோம். 24 ஹவர்ஸ்லேயே ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 4 டேஸாக இதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பர்ஃபார்மன்ஸும் நல்லா தாங்க இருக்குது. இன்ஸ்டாலேஷனுக்காக வந்த பையன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மரியாதையாக நல்லபடியாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. நீங்கள் ஒரு வேளை வாட்டர் ஹீட்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் மாடல் வாங்கிக்கோங்க. அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நான் கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் கீசர் வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.